Hi friends, welcome to AKB Kitchen. இன்னைக்கு நம்ம வந்து டீ டைம் ஸ்நாக் தான் நம்ம பார்க்க போறோம். இது கொங்கு நாட்டு ஸ்பெஷலான புளி வடை தான் பார்க்க போறோம். இது ரொம்பவே கிறிஸ்பியா இருக்கும், ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். ஆனா இத வந்து அரிசி ஊற வைக்கிறதுக்கு தான் டைம். மத்தபடி செய்யறது வந்து ஒரு 5 மினிட்ஸ்ல நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். சோ இந்த இது வந்து எப்படி பண்றதுன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம இந்த வடை செய்யறதுக்கு நான் இந்த மெஷரிங் கப்புக்கு 1 கப் புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேன். அதாவது வந்து டிஃபன் அரிசி எடுத்துருக்கேன். இந்த வடை செய்யும்போது பச்சரிசியில செய்யாதீங்க, புழுங்கல் அரிசியில செய்யுங்க. அப்படி இல்லைன்னா டிஃபன் அரிசியில செய்யுங்க. நான் அந்த டிஃபன் அரிசி 1 கப் எடுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான், அதாவது வந்து இந்த மாதிரி ஸ்பூன், இந்த அளவு ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் தான் துவரம்பருப்பு எடுத்துருக்கேன். இந்த ரெண்டையும் போட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நான் ஊற வச்சுட்டேன். நல்லா கழுவி ஊற வச்சிருக்கேன். 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அது இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் இந்த அரிசியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 5 காஞ்ச மிளகாவை நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். காம்பு எடுத்துட்டு அரைக்க போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம். உங்களுக்கு இது வந்து ஆப்ஷனல் தான், இந்த ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக நான் ஒரே ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். தேவையில்லைன்னா வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இந்த துருவல் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். 1 கப்பு அரிசிக்கு அரை கப்பு தேங்காய் துருவல். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போமே நீங்கள் போட்டுருங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு நம்ம இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இதில் மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா புளி. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அதாவது ஒரு நெல்லிக்காய் சைஸ் தான் புளி எடுத்திருக்கேன். இந்த புளியை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். திக்கப் அதை வந்து நம்ம ஜூஸ் எடுத்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த புளி வடைங்கிறதுக்கு பேரே வந்து இந்த இதுலேருந்து வந்தது தான். ஸோ இது ஒரு புளிப்பான ஒரு டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம முதல்ல வந்து வெறுமனே அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் இந்த ஜூஸை நம்ம அது கூட ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டில் மிக்சியை இது கூட அரைக்கும் போதே ஒரே ஒரு இது வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டு நம்ம இப்போ அரைச்சி எடுக்க போகிறோம். அதுக்கப்புறமா அந்த புளியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 தடவை போட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை, இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் நமக்கு அந்த புளியை வந்து கரைசல் எடுத்தது. இந்த மாதிரி திக்காக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றாம அடிப்போம். இது வந்து எப்படி நமக்கு அரைக்கணும்னா பருப்பு வடைக்கெலாம் நம்ம அரைப்போம்ல அந்த அளவுக்கு, அதாவது ரொம்ப மையாக நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் குறகுறப்பாக தான் இருக்கணும். பருப்பு வடைக்கு நம்ம எடுத்து தட்டி போடுற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப வந்து நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள். நான் தண்ணியே ஊற்றலை. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா உருட்டினா நமக்கு இந்த மாதிரி வரணும். வடை பக்கத்துக்கு வரணும். இதுதான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் தண்ணி வந்து ஒரு வேளை கூடிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்கேஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினராக இருந்து தண்ணி கூடிடுச்சுன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ணாங்க, ஒரு துணியில் வந்து இந்த மாவை எடுத்து வச்சிட்டிங்கன்னா துணி வந்து அதை சக் பண்ணிடும். கரெக்டாக இருக்கும் நமக்கு. வேறு எதுவுமே நீங்கள் பயப்படாதீங்க. அது மாதிரி நீங்கள் கிரைண்டரில் போடுறதா இருந்தாலும் இதே மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரே 1 கப்புங்கிறதுனால மிக்சியில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு முன்னால் கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெயை நம்ம ஊற்றிடலாம். நம்ம வந்து பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். ஸோ எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு நம்ம டக்குன்னு வேலையை பார்க்கலாம். தேவையான அளவுக்கு ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்தால் தான் கரெக்டாக வரும் எனக்கு இந்த கடாயில். ஸோ நான் இப்போ ஒன்று ஒன்றா தான் போட போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஆயில் ஊற்றிக்கலாம். இதை வந்து தட்டி போடுறதுக்கு ஒரு இலை எடுத்துக்கோங்க. இல்லைனா வந்து பிளாஸ்டிக் ஷீட் அந்த மாதிரி பால் கவர் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. எதுவுமே கையில் வந்து ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக வரும். ரொம்ப தின்னாகவும் போடாதீங்க, ரொம்ப திக்காகவும் வேண்டாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் கொதிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி போடுங்க. காஞ்ச உடனே ஃபுல்லாக ஹையில் வைக்காதீங்க, மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி போடுங்க. 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுத்தது மாற்றி திருப்பி போடணும். இப்போ பாருங்க, நல்ல புஷ்ஷுன்னு வரணும். இது வந்து இந்த மாதிரி பொவி வந்ததுக்கப்புறம் தான் திருப்பி போடணும். இன்னும் 2 நிமிஷம் அப்படி விட்டுருங்க. கொஞ்சம் ப்ரௌன் கலர், கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம எடுக்கணும். இப்போ 2 பக்கமும் மாற்றி போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிட்டு இந்த டைமில் நம்ம எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், நீங்கள் இந்த அளவுக்கு சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக போடுற மாதிரி இருக்குது. நீங்கள் வேணால் கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கோங்க. சைஸ் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சைஸ் பெருசோ சிறுசோ மாற்றிக்கலாம். இதை நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதை பாருங்கள் எப்படி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்க எல்லாமே நான் வந்து இந்த சைஸில் இந்த அளவுக்கு சைஸில் தான் நான் போடுறேன். 2 3 சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும்.
இது டீ டைமில் நீங்கள் டீயோட சுட சுட நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாமே போட்டு எடுத்தாச்சு வடையை. இங்கே பாருங்கள், எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா எப்படி புஷ்ஷுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. ஒன்றே ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை பார்த்தா உடனே எப்படி இருக்கு பாருங்க. சாப்பிடும் போதும் நல்ல கிறிஸ்பியாக இருக்கு. இது எப்படி இருக்குன்னா கிட்டத்தட்ட நம்ம சீவல் சாப்பிடுவோம் தெரியுமா, அந்த ஒரு ஃப்ளேவர். ஏன்னா நம்ம வந்து பூண்டுலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, லைட்டாக ஒரு சின்ன பூண்டு தான் போட்டேன். ஆனால் அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட், நல்ல ஃப்ளேவர் கொடுக்குது. காரம் வந்து எனக்கு கரெக்டு. உங்களுக்கு வந்து ஒரு வேளை காரம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 4 ஆக்கிக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. எனக்கு பக்காவாக இருக்குது. நீங்கள் இந்த இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஏகே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.